ஹலோ மக்களே. ஹாய் மக்களே. ஓகே, வெல்கம் டு நேச்சர் கேம்பர் சேனல். இது நம்ம சேனலோட 4th வீடியோ. இது வரைக்கும் நம்ம பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஒட்டின பகுதியில் தான் இது வரைக்கும் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளாரியே வந்துட்டு ஒரு இடத்த நம்ம இப்போ ஸ்பாட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அது வந்து பொள்ளாச்சிலேருந்து சுமார் ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. பொள்ளாச்சிலேருந்து ஆலியார் போகிற வண்டி. இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் பொள்ளாச்சியை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் லாங் ஜேர்னி அப்படின்றதுனால சரி ஒரு குட்டி பிரேக் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வழியில் ஒரு பேக்கரியை பார்த்து நிப்பாட்டணும். டீ ரொம்ப நல்லா இருந்தது. கடகடன்னு டீ சாப்பிட்டு அந்த இடத்துல வந்து நாங்கள் அப்படியே உடனே கிளம்பிட்டோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமாகவும் அழகாகவும் இருந்தது. வழிநெடுக உயரமான மரம், அதுலேருந்து வரக்கூடிய நிழல் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். லன்ச் டைம் ஆகிட்டதுனால சரி வழியிலேயே நிப்பாட்டி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி நாங்கள் சாப்பிட்டோம். சாம்பார், ரசம், மோர் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நேராக கேம்ப் சைட்டுக்கு தான் போக போகிறோம். வழியில் எங்கேயுமே நிப்பாட்ட போகிறதில்ல. இங்கேருந்து நம்ம கேம்ப் சைட் ரீச் ஆகிறதுக்கு இன்னொரு எப்படியும் ஒரு 1 hour ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா ரோடோட சைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டையே காணோம். சரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் நம்மளோட கேம்ப் சைட்டு. இந்த இடத்துல தான் நம்ம இப்போ டென்ட் செட் பண்ண போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பசுமையான ஒரு பகுதி. சுற்றியும் நிறைய மரம், செடியெல்லாம் இருக்குது. இன்னைக்கு நைட் ஸ்டே கண்டிப்பாக த்ரில்லிங்காக தான் இருக்கும். இந்த பகுதியில் இருக்கவங்க இந்த பக்கம் வந்து காட்டுப்பண்ணியோட நடமாட்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய டைம் வந்து நைட் டைமில் தான் அதை பார்க்க முடியுன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளால அதை பார்க்க முடியுதுன்றதை பார்ப்போம்.
அனிமல்ஸ் வர வாய்ப்பே இல்லை. இங்கே நிறைய அனிமல்ஸ் இருக்குது. ஓகே, ஒரு வழியாக டென்ட் நம்ம அடித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு கெனோப்பி செட்டப் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கோம். எப்படி ட்ரை பண்ணுறோன்றதை பார்ப்போம் வாங்க. குச்சியெல்லாம் தேடணும். Yeah. இந்த செட்டப் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறோம். ஆமாம், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். இங்கே கிடைக்கக்கூடிய கல் விறகுலாம் வச்சு தான் இன்றைக்கி நம்ம அடுப்பு செட்டப் பண்ண போகிறோம். ஓகே, அடுப்பு ரெடி ரவி. ஆமாம். ஓகே, இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2 ஃபுல் ஃபிஷ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இருட்டாகிறதுக்குள்ளே கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சுருவோம். கொஞ்சம் பெரிய சைஸ் சங்கரா மீன் தான் நம்ம இன்றைக்கி குக் பண்ண போகிறோம். வருமா? இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா சுற்றியும் நிறைய மரம் இருக்கனால சீக்கிரமாக இருட்டாயிடும். அதனால் சரி அடுப்புக்கு தேவையான எல்லா விறகையும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க எல்லா இடத்துலையும் தேடி கொஞ்சம் கொஞ்சமாக விறகுகள் எடுத்தோம். அந்த இலையெல்லாம் பற்ற வச்சா பற்றிக்கும்ல.
புகை கொசு கொஞ்சம் வரும். இப்போ கட்டே வைங்க. ஓகே நைஸ், லெட்ஸ் புட் இட். போடுங்க, அப்புறம் நேரம் ஓகே. கத்திக்கிட்டு அவ்வளவு. இப்போ போக இது கொசுலாம் ஓடிக்குங்களா? ஒன்றும் கடிக்கிற மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்களா? புகையக்கனாலே இப்போ தெரிச்சு ஓடும். இது நல்லா இருக்குல்ல அந்த மெத்தடு? போதும், என்ன பண்ண சாங்கில் போட்டு எடுத்துக்கிறீங்க. வேறு எதுவும் போட வேண்டியதாப்பா? இது வெளியே எடுத்துடலாம். குக் ஆயிடுச்சு. கொஞ்சம் அந்த ஸ்மோக் ஃப்ளேவர் இருக்குல்ல. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி இந்த இடத்த அப்படியே சுற்றி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வாக் மாதிரி போனோம். இந்த இடத்துல இருக்கவங்க பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல பொதுவாக எப்போவுமே வந்துட்டு முயல், காட்டுப்பன்னி இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பொதுவாக நைட் டைமில் நம்ம இந்த இடம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு, பட் நம்மளால் அந்த மாதிரி எதுவும் ஸ்பாட் பண்ண முடியல. அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே நம்ம சுற்றி பார்த்துட்டு திரும்பவும் நம்ம அப்படியே கேம்ப் சைட்டுக்கே வந்துட்டோம். இந்த நைட் வாக் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஓகே, இதோட பார்த்திங்க அப்படின்னா இந்த எபிசோட் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.